இன்றே டவுன்லோட் செய்து உங்கள் ஃபேவரட் ஷோக்களை என்ஜாய் பண்ணுங்க. சாரதா, இங்க பூமிக்கு மஞ்சள் தண்ணி ஊத்தி குளிக்க வைக்கிறாங்க. அங்க ககனுக்கும் மஞ்சள் தண்ணியில குளிப்பாட்டுறீங்கல்ல? ஆரம்பிச்சிருச்சுங்க. தூரத்து சொந்தம், பக்கத்து வீட்டுல இருக்கவங்க எல்லாரும் வந்துட்டாங்க. அங்க எல்லாரும் இருக்காங்க, என்ன தவிர. சாரதா, பக்கத்திலே இருந்து என் பையனுக்கு மஞ்சள் தண்ணி ஊத்துற கொடுப்பன எனக்கு கிடைக்காம போயிடுச்சு. அட்லீஸ்ட் வீடியோ கால்லையாவது பார்க்கணும்னு ஆசைப்படுறேன். சாரதா, நீ தப்பா எடுத்துக்கலனா எனக்கு வீடியோ கால் பண்ணி ககனை காட்டுறியா? அவனுக்கு சந்தேகம் வந்தா தேவையில்லாம டிஸ்டர்ப் ஆயிடுவாங்க. ப்ளீஸ் சாரதா, அப்படியாவது அவனை பார்க்குற வாய்ப்பு எனக்கு கொடு சாரதா. ப்ளீஸ், நீயே எப்படியாவது மேனேஜ் பண்ணு. சரிங்க. பாத்தீங்களாங்க சாரதா? பார்த்தேன் சாரதா. என் பையனுக்கு மஞ்சள் தண்ணி ஊத்தி குளிப்பாட்டுறத பார்த்தேன் சாரதா. உண்மையிலேயே எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அழாதீங்க. நம்ம கையில இல்லாத விஷயத்த நினைச்சு அழறதுல பிரயோஜனம் இல்ல. சாரதா, என்னோட வலி உனக்கு புரியாது சாரதா. உன்னையும் பசங்களையும் ஒதுக்கி வச்ச துரோகி மாதிரி என் பையன் என்ன பாக்குறா. ஆனா உங்களை விட்டுட்டு வந்ததுல இருந்து ஒவ்வொரு நிமிஷமும் நீங்க எங்க இருக்கீங்க, என்ன பண்ணிட்டு இருக்கீங்கன்னு உங்களை பத்தி தான் யோசிச்சுட்டு இருப்ப சாரதா. அது எல்லாம் சேர்ந்து என்ன அப்படியே உயிரோட கொன்னுடும். உண்மையிலேயே என்னோட வலிகள் என்னங்கிறது வார்த்தையால சொல்ல முடியாது சாரதா. சரி, அழாதீங்க ப்ளீஸ். இப்ப கடந்த காலத்தெல்லாம் நினைச்சு எவ்வளவு அழுதாலும் அது எதிர்காலமா மாறாதுங்க. இதுக்கப்புறம் நடக்காத நினைவுகளை யோசிச்சு அழறதுல பிரயோஜனமே இல்ல. கரெக்ட் தான் சாரதா. இருந்தாலும் நல்ல காரியம் வீட்டுல நடந்துட்டு இருக்கும் போது நான் அழுவுறது சரியில்லைதான். சரியா சொன்ன. நான் அப்படி சொல்ல வரலங்க. உங்களோட வேதனை எனக்கு புரியுது. அதே நேரத்துல நீங்க அழுவறத யாராவது அங்க பாத்துட்டாங்கன்னா தேவையில்லாத பிரச்சனை தான் வரும். அதுலயும் முக்கியமா மீராக்கு உங்க மேல மட்டும்தான் முழு கவனமும் இருக்கும். ஆமா சாரதா, கடைசியில நான் மீரா மாதிரியான அப்பாவியை கூட பார்த்து பயப்பட வேண்டியிருக்கு. இதெல்லாம் என் தலையெழுத்து. நான் வச்சிடுறேங்க. மீரா இதெல்லாம் கேட்டுட்டானா அப்புறம் சும்மா இருக்க மாட்டாங்க. எதுக்கும் பக்கத்துல பாத்துக்கோங்க.